பாப்பர் எடுத்து போடலான்னு பார்க்குறேன். ஸோ 160 ருபீஸ் பாப்பரு. அடி அடி அடிச்சு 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 அடிச்சு. வாவ், சூப்பர் சூப்பர், எக்ஸலென்ட் எக்ஸலென்ட். 160 ரூபா பாப்பர். எவ்வளோ? 160 ரூபா பாப்பரு. அதில் பிடிச்சிருக்கேன். சைஸை பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. என்னடா எப்பவுமே வந்து ஸ்பாட்லைட் தான் வீடியோ எடுப்பான், இந்த வாட்டி என்னடா ஒரு சோஃபாவில் உட்காந்து வீடியோ எடுக்கிறான்னு பார்க்குறீங்களா? எதுவுமே இல்லை, என்னோட வீட்டில் தான் நான் வந்து உட்காந்து எடுக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அன்பாக்சிங் என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஜிக்கெட்ஸு அண்ட் வந்து பாப்பர்ஸ். ஸோ இது வந்து நான் ஆஃப்டர் லாங் டைம் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து 50-50 வாங்கியிருந்தேன். ஜிக்கெட்ஸை நான் கிட்டத்தட்ட 50 ஜிக்கெட்ஸ் கிட்ட வாங்கியிருந்தேன். பட் இந்த வாட்டி நான் வாங்கினதுக்கு முன்னாடியும் இந்த வாட்டி எனக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எந்த ஷாப்பில் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ டி ஜெர்மி ஒயிட் ஃபிஷிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாராஷ்டிராவில் ஒருத்தர் கடை வச்சிருக்காரு. ஸோ அங்கே செக் பண்ணும்போது எனக்கு வந்து எல்லா இடத்துலையும் இங்கே வந்து ஒரு 20 ரூபா எனக்கு கம்மியாக கிடச்சிது. ஸோ லாஸ்ட் டைம் வாங்கின ஜிக்கெட் வந்து 90 ருபீஸ் 100 ருபீஸ் வந்துச்சு பர் ஜிக்கெட்டு. பட் இந்த ஜிக்கெட் வந்து எனக்கு இங்கே கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்கெட் 70 ருபீஸில் எனக்கு கிடச்சிது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க கைஸ், இந்த ஷாப்பில் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ ஷாப்போட பேர் பாருங்கள், டி ஜெர்மின் ஒயிட் ஃபிஷிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ அவரோட பேரும் அதில் போட்டிருக்கு, நம்பரும் அதில் போட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஜிக்கெட்ஸ் எங்கே, இந்த பாப்பர்ஸ் எங்கே வாங்கணும்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ வாங்க இந்த இதில் உள்ள எவ்வளோ இருக்குது பாப்பர்ஸ் அண்ட் லூர்ஸ் பார்க்கலாம். கைஸ், பிரிச்சாச்சு. அண்ட் வந்து இது காலி பாக்ஸு. ஸோ இந்த ஷாப்பில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் இந்த இதில் வந்து நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பில். ஸோ நல்லா சேஃப்டியாக வந்து எனக்கு வந்து பேக்கேஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இதில் என்ன இருக்குது? ஸோ நான் கேட்ட ஜிக்கெட்ஸ் இதில் வந்திருக்கு அண்ட் பாப்பர்ஸ். நான் கேட்ட ஜிக்கெட்ஸ் அண்ட் பாப்பர்ஸ். ஸோ இதில் எனக்கு வந்து சேஃப்டியாக நல்லா பபுள்ஸ் கவர் போட்டு நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் டி ஜெர்மின் ஃபிஷிங். கைஸ், இந்த ஜிக்கெட் தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த ஜிக்கெட்டு தான் வந்து நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்ம ஆந்திராலேயும் இருக்கட்டும், ஸோ எதுலையும் இருக்கட்டும், 40 கிராம். ஸோ தெரியுதா, 40 கிராம் ஜிக்கெட்டு, 0/6 இது சைஸு. இது வந்து ஜிமன் பெர்ல் ஒயிட் 5 இன்ச்சுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஜிக்கெட் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த ஜிக்கெட் வந்து எனக்கு வந்து நிறைய இடத்துல வந்து 90 ருபீஸ் 100 ருபீஸ் வந்து பெர் ஹெட் கிடச்சிது. பட் இந்த ஷாப்பில் வந்து எனக்கு வந்து 70 ருபீஸில் எனக்கு கிடச்சிது. ஒரு பர் பேக்கெட்டில் வந்து 5 பீஸ் வருது. பர் பேக்கெட்டே 350 தான். ஸோ எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அண்ட் இந்த இதோட ஹூக் வந்து செம்ம ஸ்ட்ராங்கு. அதனால தான் இந்த ஜிக்கெட் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் 10 கிலோ மீன் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து நம்ம ஃபுல் ட்ராக் வச்சு வலிச்சாலும் மீன் வந்துடும் கைக்கு. ஸோ அந்த மாதிரி ஜிக்கெட் இது வந்து ஒரு 4 பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ 20 பீஸ் நான் வாங்கியிருக்கேன். தெரியுதா, 4 பாக்கெட் நான் வாங்கியிருக்கேன். ஸோ 20 பீஸ் செம்மையாக இருக்கும் ஜிக்கெட்டு. யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா ஸோ இந்த ஷாப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த பாப்பர் தான் ஹைலைட்ஸ். இந்த பாப்பர் வந்து எனக்கு எல்லா இடத்துலையும் வந்து எனக்கு இது 200-250 கிடைக்கும். பட் இங்கே இந்த ஷாப்பில் வந்து எனக்கு வந்து 160 கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் ஹைலைட்ஸ் இதில். ஸோ இந்த பாப்பர் வந்து எனக்கு 160 இந்த ஷாப்பில் வாங்கியிருக்கேன். அண்ட் ஹூக்ஸும் நல்ல ஹூக்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. நான் இங்கே சைனா பாப்பர்லாம் இங்கே வாங்கியிருக்கேன் சென்னையில். பட் வந்து இந்த ஷாப்பில் இப்போ தான் இங்கே வாங்கியிருக்கேன். ஸோ நல்லா இருக்குது பாப்பர். ஆல்கோ பாப்பர் அளவுக்கு இல்லைனாலும் இந்த பாப்பர் வந்து நல்லா இருக்குது. கைஸ், பார்த்தீங்களா நான் ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு 3 பாப்பரு, ஒரு 4 ஜிக்கெட் பாக்கெட்டு அண்ட் வந்து ஒரு ஃபிஷ் ஹுக் ரிமூவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன். அது ஜஸ்ட் 10 ருபீஸ் தான். அண்ட் இந்த பாப்பர் பாருங்கள், தெரியுதா? ஸோ 160க்கு இது வந்து ஒர்த்தபிள். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹால்கோ பாப்பர் வந்து கிட்டத்தட்ட 600 கிட்ட வந்துடுது ஒரு ஹால்கோ பாப்பர். 600 வாங்கி நம்ம ட்ரை பண்ணி சம்டைம்ஸ் அறுத்துன்னு போயிடுது. அதனால வந்து பிகினர்ஸ்க்கு வந்து இது வந்து நல்ல ஒரு ஆப்ஷனு. 160 நீங்கள் 4 பாப்பர் வாங்கலாம். 4 பாப்பர் வாங்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எடுத்து இதில் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் எடுத்துங்க. ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹால்கோ பாப்பர் எடுங்க.
ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஹால்கோ பாப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் 600 ஒரு பாப்பர் போனாலும் உங்களுக்கு 600 லாஸ். இந்த பாப்பர் போனால் உங்களுக்கு ஜஸ்ட் 160 லாஸ் ஆகிடும். ஸோ அதனால பிகினர்ஸ் இந்த பாப்பர் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் நானும் ஏன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கோ பாப்பருக்கும் இதுக்கும் என்ன கம்பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். இந்த பாப்பர்ஸில் வந்து சம்டைம்ஸ் எனக்கு வந்து என்ன இருக்குன்னா நான் கேஷ் பண்ணும்போது கல்லில் அடிப்பட்டா ஸோ இது ஓப்பன் ஆகிடும். ஆல்கோ பாப்பரில் அந்த மாதிரி ஆகாது. பட் ஓகே 160 நம்ம வந்து இது வரைக்கும் நான் வாங்கினதில்ல. ஸோ இதுதான் வாங்கி ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அந்த எப்போனாச்சும் வீடியோ கண்டிப்பாக நான் இதில் மீன் பிடிச்சி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அண்ட் வந்து எனக்கு ஹைலைட்ஸே நான் பாப்பரோட இந்த ஜிகெட்ஸ் தான் நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணேன். எனக்கு இந்த ஜிகெட் தான் மெயின். ஸோ இந்த ஜிகெட் வந்து எனக்கு ஒரு ஜிகெட் 70 ரூபாவில் கிடச்சிது. ஸோ இந்த ஜிகெட் நான் 20 பீஸ் வாங்கியிருக்கேன். 1400 ரூபா. கொரியர் சார்ஜஸ் 180 ரூபா மட்டும் தான் வாங்கினாங்க. ஸோ இந்த 3 பாப்பரு ஜிகெட்ஸு அண்ட் வந்து ஒரு ஃபிஷ் ஹூக் ரிமூவர். சம்டைம்ஸ் வந்து ஜிடிஸ் வந்து உள்ளே போட்டுக்குது லூர். அதனால் வந்து என்னால் கை விட்டு எடுக்க முடியல. அதனால ஒரு ஹூக் ரிமூவர் மட்டும் ஒன்று வாங்கினேன். ஜஸ்ட் 10 ருபீஸ் தான் இது. ஸோ எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். ஸோ அந்த இதில் தான் நான் ஷாப்பில் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தால் வாங்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கோ ஸோ தாராளமாக வாங்கலாம். ஸோ என்னோட சஜஷன் நான் இங்கே வாங்கினேன். ஸோ இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கோ வாங்குங்க. பட் ஏமாறாமல் வாங்குங்க. எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ 70 ரூபா ப்ராடக்ட் வாங்கி வந்து இங்கே 100 ரூபா 120 ரூபா விற்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் நான் ஏன் அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக பிகினர்ஸும் ஸோ ரொம்ப காசு போடாமல் நீங்கள் வந்து பிகினர் நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். காசு வந்து ரொம்ப செலவு பண்ணாதீங்க. கம்மியாக காசு செலவு பண்ணுங்கள். மீன் அதிகமாக பிடிங்க. என்னோட டாபிக் அதுதான். ஸோ ரொம்ப பெரிய ராடு, ரொம்ப பெரிய ரீலு, ரொம்ப பெரிய லூர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப செலவு பண்ணாதீங்க. சிம்பிளாக 2500 ரூபா 2500 3000 ரூபா ராடு, 2500 3000 ரீலு, ஒரு 500 ரூபா 1000 ரூபா பிரைடு, ஸோ ஒரு 1000 ரூபா 2000 ரூபா லூர்ஸு. ஸோ இது மட்டுமே உங்கள் பட்ஜெட்டே வந்து 8000 ரூபாக்குள்ளே தான் வைங்க. அதிகமாக 15000 ரூபா 20000 ரூபா 50000 ரூபா. ஸோ அந்த 50000 ரூபாய்க்கு இங்கே எல்லாம் மீன் இல்லை. ஸோ 50000 ரூபா மீன் பிடிக்கணும்னா ஆஸ்திரேலியா அந்தமான் அப்படி போங்க. ஸோ 50000 ரூபா நீங்கள் ராட் அண்ட் ரீல் வாங்கிடலாம். பட் சென்னையில் பிடிக்கணும், நம்ம தமிழ்நாட்டில் லோக்கல்ஸில் பிடிக்கணும், கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோலேருந்து 10 கிலோ 15 கிலோ மீன் பிடிக்கிறதுக்கு ஸோ இந்த டேக்கல்ஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ நிறைய ரீல்ஸ் நிறைய ராட்ஸ்லாம் இருக்குது. 20 kg ட்ராக்ஸு, 15 kg ட்ராக்ஸு, அதே மாதிரி ரீல்ஸோ ராட்ஸோ நல்லா குவாலிட்டிலாம் வந்திருக்கு. லுக்கானாலேயும் இருக்குது, பைனியர்லேயும் இருக்குது. ஸோ நிறைய ராட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பிகினர்ஸ்க்கு தான் நான் இது அப்லோடே பண்ணேன். ஸோ பிகினர்ஸ் நிறைய வந்து காசு செலவு பண்ணாதீங்க. கம்மியாக செலவு பண்ணுங்கள், அதிகமாக மீன் பிடிங்க. என்னோட டாப்பிக்கும் அதே தான். நான் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க சின்ன லூர்ஸை வச்சு நான் அவ்வளோ நிறைய மீன் பிடிச்சிருப்பேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுதான் என்னோடய வீடியோட நோக்கமே. ஸோ வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம மீனை பிடிச்சிட்டு இன்னும் எவ்வளோ மீன் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். 2 மீன் அடித்தேன் இன்றைக்கி. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பாப்பர் தான். இந்த பாப்பர் வந்து 160 ரூபாவில் வாங்கினேன். ஸோ இந்த பாப்பர் ஒர்த்தபிள் பாப்பர் தான். நான் நிறைய ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இந்த பாப்பர் ஓப்பன் பண்ணும்போது அன்பாக்சிங் பண்ணும்போது